ஹாய் ஜெட் லவர்ஸ். இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை தீம்டு கார்ட்டூன் ஜெட்ஸ் வந்திருக்கு. ஸ்பைடர்மேன் வந்திருக்கு, லபோலோ வந்திருக்கு, அப்புறம் ஸ்டாரி ஸ்கையோட சீரிஸ் ஒன்று வந்திருக்கு. 2.4G ஃப்ரீக்வன்சி டைரக்ட் டைப் சி சார்ஜிங்கோட வந்துடும். ஹார்ட் ஏபிஎஸ் ஃபைபர் மெட்டீரியலில் வந்துடும். செம்ம ப்ரீமியமாக இருக்கும். எத்தனை வாட்டி கீழே போட்டாலும் உடையாது. கம்ப்ளீட் ஒரு டாய் ஆர்சி ஜெட் இது உங்கள் கிட்ஸுக்கு கொடுக்கலாம். இதோட ஜாய் டாய் எம்ஆர்பி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி லிமிடெட் ஸ்டாக்ஸ் அவைலபிள். ஸோ கிராப் இட் சூன். தேங்க்யூ.